ஒரு வீடியோ எடிட்டர் ஒரு ஃபோட்டோ எடிட்டர் என்ன மாதிரி பிசி வந்து பில்ட் பண்ணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ராசர். ஸோ வீடியோ எடிட்டிங்கில் ப்ராசரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட ரெண்டரிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ நான் ப்ரிஃபர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கோர்ஸ் இருக்க ப்ராசராக பார்த்து நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரெண்டரிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கும். அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 6 கோர்ஸ்க்கு மேலே இருக்க ப்ராசராக வந்து வாங்கணும். ஸோ இப்போ நான் செகண்டாக சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் கார்டு. ஸோ நீங்கள் வீடியோ எடிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணி ப்ளே பண்ணி வந்து வீடியோ பார்ப்பீங்க. ஸோ அது வந்து நல்லா ஸ்மூத்தாக ப்ளே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட கிராஃபிக்ஸ் கார்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். ஸோ நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு 2GB கிராஃபிக்ஸ் கார்டு அட்லீஸ்ட் இருக்கணும். சோ அதே மாதிரி நம்ம கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கும்போது CUDA கோர்ஸ் வந்து செக் பண்ணி வாங்கணும். சோ இப்போ நம்ம தேடா பார்க்க போறது பாத்தீங்கன்னா RAM பத்தி பார்க்க போறோம். சோ ஒரே டைம்ல மல்டிபிளான அப்ளிகேஷன்ல எல்லாம் வர்க் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களோட RAM வந்து அதிகமா இருக்கணும். சோ RAM பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு 16GB இருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். சோ இப்போ நம்ம ஃபோர்த்தா பார்க்க போறது பாத்தீங்கன்னா SSD பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதோட ரீட் அண்ட் ரைட் ஸ்பீடு வந்து அதிகமா இருக்கும். சோ அதனால பாத்தீங்கன்னா உங்களோட இம்போர்ட்டிங் ஸ்பீடு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். சோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 4 விஷயத்தை மட்டும் நீங்க PC ல கரெக்ட்டா பில்ட் பண்ணீங்கன்னா உங்க PC வந்து இன்னுமே ஸ்பீட் ஆயிடும்.